ஹாய், வெல்கம் டு சந்தா சமையல். நம்ம இன்றைக்கி கேபேஜ் மோமோஸ் எப்படி செய்கிறது பார்க்கலாம். கேபேஜ் மோமோஸ் செய்ய ஃபஸ்ட்டு கோஸ் இலைகளை வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி சூடானதோ கோஸ் இலைகளை சேர்த்துக்கலாம். கோஸ் இலையில் இருக்கிற தண்டு மேலோட்டமாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். மொத்தம் 7 கோஸ் இலைகளை சேர்த்துருக்கேன். கோஸ் இலைகளை சேர்த்துட்டு தண்ணியில் முழுகிற மாதிரி அழுத்தி விட்டுக்கலாம். 5 நிமிஷத்துக்கு வேக விடணும். இப்போது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாத்திரத்துக்கு மாற்றிருக்க ஆற விடணும். இப்போது ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதோ எண்ணெய் சேர்த்துக்கலாம். அஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வதங்கணும். மீடியம் சைஸ் வெங்காயம் 1 பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கணும். கொடை மிளகா 1 பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கேரட் 1 துருவி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கோஸ் கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய் 5 நிமிஷத்துக்கு வதங்கணும். ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் டார்க் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றிருக்க ஆற விடணும். இப்போ ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இப்போ ஃபோல்டு பண்ணிக்கலாம். இது ஓப்பன் ஆகாமல் இருக்க ஒரு ஸ்டிக் குத்திக்கலாம். மீதி இருக்கிறது இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம். தவா சூடானதோ எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஃப்ரை பண்ண சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். 1 நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ திருப்பி போட்டிருக்கேன். இந்த பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். 1 நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ 2 பக்கமும் ஃப்ரை ஆகிருக்கு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு கேபேஜ் மோமோஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.